பறவைகளின் சத்தங்கள். கிளி. பச்சை நீர கிளிகளாம் கொஞ்சி கொஞ்சி பேசுமாம். சேவல். சிவந்த கொண்டையுள்ள சேவலாம், அது காலையில் தினமும் கூவுமாம். குயில். இனிய குரலை உள்ள குயில்களாம், அது இனிமையாக கூவுமாம். புறா. அழகிய பறவை புறாக்கலாம், அது கத்தும் ஓசை குணுகுமாம். மயில். பெரிய தொகையுள்ளது மயில்களாம், அது சத்தமாக அகவுமாம். வாத்து. தத்தி தத்தி நடப்பது வாத்துகளாம், அது நடக்கும் பொழுது கத்துமாம். காகம். கருநிற பறவை காகங்களாம், அது உணவுக்காக கரையுமாம். கொக்கு. நீண்ட கால்கள் உள்ளது கொக்குகளாம், அது கத்தும் ஓசை கீச்சிடுதலாம். மரங்கொத்தி. மரங்களில் கொத்துவது மரங்கொத்தியாம், அது கொத்தும் போது கீச்சிடுமாம். கழுகு. உயரத்தில் பறப்பது கழுகுகளாம், அது பயங்கரமாக வீறிடுமாம். Hope you like the videos. Share your friends and subscribe for more videos. Thank you, cuties. Love you. Bye bye.